Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Prabhu Chaitanya Nobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanu Sute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyascha Kripasindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Ellarkum Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Yes, Hare Krishna. Yes. Vikshasura and Bakashura Vadam. Leah, killing the demon. Vatshasura and Bakashura. Okay. So, எத்தனை பேரா? 4 6 2 பேரா படிக்கிறோம் மத்தாஜி. சார்ஜ் போடு. எஸ், சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் வருத்தப்படாம. இது வேற சார்ஜ் வரணும். ஏ சார்ஜ் அல்ல. ஓகே. இது முடிஞ்சது வரணும். ஓகே. நோ ப்ராப்ளம். சரி. எஸ். எஸ். இப்போ யார் வர? பார்த்தசாரதி பிரபு எங்க காணல மாத்த பிரபு நீங்க? பிரபு மாதாஜி நான் ஆஸ்திரியா டூர் போயிட்டேன் மாதாஜி, அதனால நான் மிஸ் பண்ணிட்டேன் கிளாஸ் எல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. 3 கிளாஸ். நோ ப்ராப்ளம். ஐ தாட் ஏதோ உடம்பு கிட்ட முடியலையோ நினைச்சேன். இல்ல உடம்பு சரியா தான் இருந்தது. கிரேட் பிரபு, थैंक यू. ஆஸ்திரியா ப்ரோகிராம் வச்சிருந்தாங்க, அது போயிட்டு இப்பதான் லாஸ்ட் வீக் தான் வந்தேன். நோ ப்ராப்ளம். டேக் கேர் பிரபு. எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி படிங்க ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப். ஓகே மாதாஜி. அத்தியாயம் 11 வத்சாசுர பகாசுர வதம். இரட்டை அர்ஜுன மரங்கள் கீழே விழுந்த போது எழுந்த பேரிடி போன்ற ஓசையை கேட்ட நந்த மகாராஜாவும் மற்ற கோகுலவாசிகளும் அந்த இடத்துக்கு விரைந்து வந்தார்கள். அவ்வளவு பெரிய 2 மரங்களும் திடீர் என்று எப்படி விழுந்தன என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவை விழுந்ததற்கான காரணம் எதையும் காணாததால் திகைப்படைந்தார்கள். குழந்தை கிருஷ்ணர் யசோதையின் கயிறுகளால் மர உரலில் கட்டப்பட்டிருந்ததை கண்டபோது மரங்களை யாராவது அசுரர்கள் வீழ்த்தி இருக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினார்கள். இல்லாவிடில் அது எப்படி சாத்தியம்? அதே சமயம் அப்படிப்பட்ட அசாதாரணமான விபத்துக்கள் அடிக்கடி குழந்தை கிருஷ்ணருக்கு நேர்வது குறித்து அவர்கள் கவலை அடைந்தார்கள். பெரியவர்களான கோபாலர்கள் இவ்வாறு எண்ணமிட்டு கொண்டிருந்த போது அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் கயிறுகளை கொண்டு உரலில் கட்டப்பட்டிருந்த கிருஷ்ணர் உரலை இழுத்து சென்றதால் மரங்கள் விழுந்தன என்று கூறினார்கள். 2 மரங்களுக்கும் இடையே கிருஷ்ணர் வந்தார். உரல் மரங்களுக்கு இடையே சிக்கிக் கொண்டது. அப்போது கிருஷ்ணர் கயிறுகளை இழுத்ததால் மரங்கள் விழுந்தன. மரங்கள் விழுந்த போது பிரகாசமிக்க 2 மனிதர்கள் மரங்களிலிருந்து வெளிவந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணருடன் பேசினார்கள் என்று அச்சிறுவர்கள் விளக்கமாக கூறினார்கள். திருவர்கள் கூறியதை பெரும்பாலும் கோபாலர்கள் நம்பவில்லை. ஆனால் சிலர் அதை நம்பி நந்த மகாராஜாவிடம், உங்கள் குழந்தை மற்ற குழந்தைகளை போன்றவர் அல்ல, அவர் இதை செய்திருக்க கூடும் என்று கூறினார்கள். மகனின் அசாதாரணமான ஆற்றலை பற்றி கேட்ட நந்த மகாராஜா புன்னகை பூத்தார். அவர் முன்வந்து தன் அற்புத குழந்தையை கட்டவிழ்த்து விடுவித்தார். விடுபட்ட கிருஷ்ணரை பெரியவர்களான கோபியர்கள் மடியில் எடுத்துக்கொண்டார்கள். அவரை வீட்டு முற்றத்திற்கு எடுத்து சென்று அவரின் புகழ் பாடி கும்மியடித்தார்கள். கிருஷ்ணரும் ஒரு சாதாரண குழந்தையைப் போல அவர்களுடன் சேர்ந்து கும்மியடித்தார். உன்னத பகவானான கிருஷ்ணர் கோபியரின் கைபொம்மையாக அவர்கள் விரும்பியபடி அவர்களுடன் சேர்ந்து ஆடி பாடினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ அழகான ஒரு இது இல்லையா?
சோ அந்த 2 மரங்கள் விழுந்தது. அதனுடைய சப்தம் பேரிடி போன்று இருந்தது. அந்த சப்தத்தை கேட்டு அங்கிருக்கக்கூடிய ஆயர்கள் எல்லாம் ஓடி வந்தனர். நந்த மகாராஜாவும் வந்தார். சோ எவ்வாறு இந்த 2 மரங்கள் விழுந்தது என்று அவர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கிறது இல்லையா? அப்போ அங்கிருந்த குழந்தைகள் சொல்கிறார்கள் நடந்த விஷயத்தை. கிருஷ்ணர் அந்த உரலை இழுத்து கொண்டு இந்த 2 மரங்களுக்கு மத்தியில் வந்த பொழுது அந்த 2 மரங்களும் விழுந்தன. அதுல இருந்து இருவர் ரொம்ப பிரகாசமாக ஒளி பொருந்திய நிலையில் இருவர் அந்த மரங்களில் இருந்து வெளியே வந்தாங்க. அவர்கள் இருவரும் கிருஷ்ணரை பார்த்து ஏதோ பேசினார்கள் அப்படிங்கிறத விளக்குறாங்க. சோ சில பேர் நம்பவில்லை, சில பேர் இருக்கலாம் கிருஷ்ணர் ஏன்னா இத்தகைய செயல்கள் முன்னாடியே நடந்திருக்கு இல்லையா? இவர் யாரு, இந்த பூதகி இல்லையா, பூத்தனா இறந்தது, இதெல்லாமே அவங்க பார்த்துட்டுதான் இருக்காங்க. அதனால இந்த மாதிரி செயல்கள் நிகழ்றது சாத்தியக்கூறு உண்டு என்பதை அங்க இருக்கக்கூடியவங்க சில பேர் ஒத்துக்கொண்டார்கள். எக்ஸ்ட்ராடினரி குழந்தை, அதாவது இந்த குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது அப்படின்றத அவங்க எடுத்துரைக்கும் பொழுது நந்த மகாராஜாவுக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கின்றது இல்லையா? நம்ம குழந்தை ரொம்பவுமே ஏதோ செய்யுது அப்படின்னாக்கவே அந்த தாய் தந்தையருக்கு ஒரு பேர் ஆனந்தம் என்பது ஏற்படுகின்றது இல்லையா? அத்தகைய நிலையை தான் நந்த மகாராஜா அடைந்தார். மேலும் அங்கே உரலோடு கட்டியிருந்த கண்ணனை அந்த கயிற்றிலிருந்து விடுவித்தார். எடுத்த பொழுது அங்கிருந்து ஆயர் அந்த சிறுமிகள் இல்லையா, கோபியர்கள் எல்லாமே குழந்தை கண்ணனை எடுத்து, அதாவது அவரோட சேர்ந்து கை தட்டி அப்படி ஆடிக்கொண்டு, மேலும் கிருஷ்ணரும் அவர்களோட சேர்ந்து அந்த ஆடல்கள் இல்லையா, பாடல்கள் எல்லாவற்றிலுமே அவரும் ஒரு கைப்பாவை மாதிரிதான் இருந்தார் என்று இந்த இடத்துல திறக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா பகவான் அன்பிற்கு எவ்வளவு பாத்திரம் ஆகிறார் என்பதை, அந்த கருத்தை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். கோபீஸ்னுடைய அந்த பிரேமை இல்லையா, அதுல அவர் சிக்கிக் கொள்கிறார் என்பதை நாம இந்த 2 இதுல இருந்து நாம பார்க்கின்றோம். எஸ், கலாவதி மாதாஜி வாசிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேலைகளில் அன்னை யசோதை கிருஷ்ணரிடம் அவள் உட்கார்வதற்கான மனையை எடுத்து வர சொல்வதுண்டு. மரத்தாலான மனை மிகவும் கனமாக இருந்தாலும் கிருஷ்ணர் எப்படியோ அதை தூக்கி விடுவார். சில வேளைகளில் அவரின் தந்தை நாராயணரை வழிபடச் செல்லும் முன் தன் மர பாதுகைகளை கொண்டு வர சொல்வார். கிருஷ்ணன் மிகுந்த சிரமத்துடன் அவற்றை தலையில் சுமந்து வருவார். கனமாக ஏதாவது பொருளை தூக்கச் சொல்லி அவரால் முடியாமற் போனால் அவர் தம் கைகளை மட்டும் அசைப்பார். இப்படி அவர் தம் தாய் தந்தையருக்கு பல வகைகளில் மகிழ்ச்சியூட்டினார். பரம சத்தியத்தை தேடும் மகா முனிவர்களும் தத்துவ ஞானிகளும் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் தன் புனித பக்தர்களின் விருப்பங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்துவதற்காகவே விருந்தாவனவாசிகள் பார்க்கும்படியாக பகவான் இப்படிப்பட்ட பால்ய லீலைகளை நிகழ்த்தினார். ஒரு நாள் பல வியாபாரி ஒருவர் நந்த மகாராஜனின் வாயிலுக்கு பழம் வேண்டியவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூவியதை கேட்ட குழந்தை கிருஷ்ணர் சிறிது தானியத்தை கையில் எடுத்துக்கொண்டு பழம் வாங்க சென்றார். அக்காலத்தில் கொடுக்கல் வாங்கல் பண்டமாற்று முறையில் நடைபெற்றது. அவரின் தாய் தந்தையர் அவ்வாறு பண்டமாற்றம் செய்ததை கவனித்திருந்து அவரும் அப்படியே செய்ய முற்பட்டார். ஆனால் அவரின் கைகள் மிகவும் சிறியவையாக இருந்ததால் தானியங்கள் கீழே சிதறின. இதை கண்ட பழ வியாபாரி குழந்தையின் அபார அழகில் மனதை பறிகொடுத்து அதன் கையில் இருந்த தானியத்தின் அளவை பற்றி கவலைப்படாமல் பழங்களை கை நிறைய குழந்தைக்கு தந்தார். அச்சமயம் பழ வியாபாரி தன் பழக்கூடை முழுவதும் ஆபரணங்களால் நிறைந்திருந்ததை கண்டார். பகவான் எல்லா நலன்களையும் வழங்கக்கூடியவர். பகவானுக்கு ஒருவன் ஒரு பொருளை கொடுத்தால் அவன் நஷ்டம் அடைவது இல்லை, பதிலாக கோடிக்கணக்கில் அவன் லாபம் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அழகான ஒரு இந்த பிக்சர் நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. ஒரு வியாபாரி மாதிரி ஒரு தாயார் தான் உட்கார்ந்து இருப்பாங்க. புக்ல இருக்கு மாதாஜி, நம்ம கிருஷ்ணா புக்ல இருக்கு. கூட நிறைய வைரம் கற்கள் அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா அவங்க ஏதோ மாம்பழம் மாதிரி ஏதோ அந்த குழந்தைகிட்ட கொடுப்பாங்க இல்லையா? சோ அந்த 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 பிக்சர் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
சோ அன்பு என்பது எவ்வளவு நார்மலாவே இப்போ குழந்தையாக இருக்கக்கூடிய எந்த குழந்தையுமே ஒரு சிறு சேட்டை பண்ணாலே பெரியவங்க ரொம்பவுமே வந்து ஆனந்தம் கொள்வார்கள், அது எந்த குழந்தையா இருந்தாலுமே. ஆனா இப்போ அந்த பரம்பொருளே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நிலையில அங்க செயலாற்றுவதை கண்டு இந்த சிறு பிராயத்திலே வந்து இவ்வளவு நுணுப்பமா வந்து தாய் தந்தையர் செய்த அந்த பண்டமாற்று முறைதான் வந்து அந்த காலத்தில் இருந்தது. அநேக நாடுகளுக்கு இடையிலே வந்து பண்டமாற்று அரிசி கொடுத்தா இப்ப கூட இருக்கு இல்லையா அரிசி என்பது. ஆனா இப்ப நம்ம எல்லாமே காசுக்காக தான் கொடுக்கிறோம். இப்போ ஏற்றுமதி வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அரிசி. ஏன்னா நமக்கு வந்து வர வேண்டிய ஃபியூவல் எல்லாமே பிளாக் ஆகும் பொழுது நாமளும் நம்முடைய முக்கியத்துவத்தை அடுத்தவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் இல்லையா. சோ புத்தியை உபயோகப்படுத்தி செயல்பட வேண்டும் என்பதை நம்ம மத்திய அரசு வந்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே செய்யறத வந்து நாமளும் பார்க்கணும். பண்டமாற்று முறை என்பது அந்த காலகட்டத்திலும் உண்டு. ஒரு தேசத்திற்கு இன்னொரு தேசத்திற்கு இடையில பண்டமாற்று முறை இருந்தது. அத வந்து அப்பவே வந்து பகவானும் வந்து இந்த செயலை செய்தார் என்பதை அவருடைய சிறு பாலிய லீலை கொண்டு நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. சோ அவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், அதாவது அவர் வந்து ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிசியன்ட் இல்லையா, அனைத்தையுமே அறிந்தவரும் சரி, அதாவது சர்வ வல்லமையானவரும் கூட அவர் இருந்தாலும் அவர் குழந்தையாக இருந்த பொழுது அவர் ஒரு குழந்தை என்ன செய்யுமோ அத்தகைய செயல்கள் எல்லாம் செய்து தன்னுடைய தாய் தந்தைக்கும் வந்து பேர ஆனந்தத்தை அளித்தார். அவர்களுக்கும் ஏன் என்றால் அவர்கள் இருவரும் கூட தூய பக்தர்கள். நாராயணருக்கு வந்து பக்தி செய்யணும் பொழுது அவர் அதற்கான சப்போர்ட் எல்லாமே வந்து கண்டிப்பாக செய்திருக்கிறார். அந்த இடத்துல சொல்லும்போது while worshipping Narayana would ask him to bring his wooden slippers. கிருஷ்ணா வந்து அது வந்து அந்த உடன் ஸ்லிப்பர்ஸ் எடுக்கக்கூடிய வயசு கிடையாது இல்லையா, இருந்தாலும் அவரால் முடியாத பட்சத்திலையும் எடுத்துட்டு வந்து தந்தைக்கு வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சோ விருந்தாவன வாசிகள் எல்லாருமே வந்து இந்த குழந்தை கிருஷ்ணருடைய லீலைகள்ல அவங்களும் வந்து ரிசர்வாயர் ஆஃப் ஆல் பிளஷர்ஸ் இல்லையா, களஞ்சியம் மாதிரிதான். அதாவது பேரானந்தத்தினுடைய களஞ்சியம் யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன். சோ அவருடைய பக்தர்களுக்காக அவர் வந்து செய்த லீலைகள் எல்லாமே வந்து அந்த இடத்துல நாம காண முடிகின்றது. எஸ், நெக்ஸ்ட் சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன மர இரட்டைகளுக்கு முக்தி அளித்தவரான பகவான் கிருஷ்ணரும் பலராமனும் மற்ற குழந்தைகளுடன் யமுனை நதிக்கரையில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களை அழைத்து வர முடியாமற் போகவே ரோகிணி யசோதை வீட்டிற்கு சென்று அவர்களை அழைத்து வர யசோதையை அனுப்பி வைத்தாள். அன்னை யசோதை தன் மகனிடம் மிகவும் பாசம் கொண்டிருந்ததால் அவரை அழைக்க வந்ததும் அவளின் மார்பில் பால் பெருக்கெடுத்தது. அன்பான குழந்தையே, வீட்டிற்கு உடனே வா, சாப்பிடுவதற்கு நேரமாகிவிட்டது என்று அவள் உரக்க கூவி அழைத்தாள். மேலும் அவள் சொன்னாள், அன்பான கிருஷ்ணா, கமலக்கண்ணா, தயவு செய்து உடனே வந்து என் மார்பில் பாலை அருந்துவாயாக. நீ அதிகமாக விளையாடி கொண்டிருக்கிறாய், உனக்கு பசியாய் இருக்கும். இவ்வளவு நேரம் விளையாடியதால் சிறு குழந்தையான உனக்கு மிகவும் களைப்பாய் இருக்கும். பலராமரையும் அவர் இவ்வாறு அழைத்தாள். அன்பான குழந்தையே, என் குலக்கொழுந்தே, உன் தம்பி கிருஷ்ணனையும் அழைத்து கொண்டு உடனே வருவாயாக. காலையில் இருந்து நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள், மிகவும் களைத்திருப்பீர்கள். உடனே வீட்டுக்கு வந்து உணவு அருந்துங்கள். உங்கள் தந்தை நந்த மகாராஜா உங்களுக்காக காத்திருக்கிறார். அவர் சாப்பிட வேண்டாமா? நீங்கள் உடனே வந்தால்தான் அவர் சாப்பிடுவார். வாசிக்கவாமா மாதாஜி? இந்த பேராகிராஃப் முடிச்சிருக்கு. நந்த மகாராஜா சாப்பிடாமல் தங்களுக்காக காத்திருக்கார் என்பதை கேட்டதும் கிருஷ்ணரும் பலராமரும் வீட்டிற்கு புறப்பட்டார்கள். அவர்களின் விளையாட்டு தோழர்கள் ஆட்ட உச்ச கட்டத்தில் இருக்கும்போது கிருஷ்ணன் போகிறான். அடுத்த முறை அவரை இப்படி போக விட மாட்டோம் என முணுமுணுத்தார்கள். கிருஷ்ணரின் விளையாட்டு தோழர்கள் மீண்டும் அவரை சேர்த்துக் கொள்ள மாட்டார்களோ என்று அச்சுறுத்தினார்கள். அதனால் பயமடைந்த கிருஷ்ணர் வீடு நோக்கி செல்லாமல் சிறுவர்களுடன் விளையாட சென்று விட்டார். இதனால் யசோதை அச்சிறுவர்களை கடிந்து கொண்டு கிருஷ்ணரிடம் கூறினாள், அன்பான கிருஷ்ணா, நீ என்ன தெருப்பையனா? உனக்கு வீடு இல்லையா? உடனே வீட்டுக்கு வா. பார், காலையிலிருந்து விளையாடியதால் உன் உடம்பெல்லாம் புழுதி படர்ந்திருக்கிறது. இப்போது நீ வீட்டுக்கு வந்து குளிக்க வேண்டும். மேலும் இன்று உன் பிறந்த நாள், எனவே நீ வீட்டுக்கு வந்து பிராமணர்களுக்கு பசுக்களை தானம் செய்ய வேண்டும்.
உன் தோழர்கள் எல்லாம் அவர்களின் அன்னையர் ஆபரணங்களால் எப்படி அலங்கரித்திருக்கிறார்கள் பார். நீயும் சுத்தம் செய்து கொண்டு நேர்த்தியான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிய வேண்டும். உடனே வா, நீ வீட்டுக்கு வந்து நீராடி நன்றாக உடுத்தி கொண்டு திரும்பவும் வந்து விளையாடி கொண்டிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதுல வந்து நமக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து பெருசா கிடையாது. ஆனாலும் குழந்தை கிருஷ்ணரிடத்துல யசோத தாயார் எவ்வாறு பரிவாக இருந்தார் என்பது இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ளணும். பலராமருடைய தாயார் ரோஹிணி தாயார் இல்லையா? ரோஹிணி தாயார் யார்? இவங்க நந்த மகாராஜாவுக்கும் எப்படி சம்பந்தம் யாராவது சொல்ல முடியுமா? நந்தகோபாலுடைய எதற்காக ரோஹிணி தாயார் சகோதரி, வசுதேவரோட மனைவி. ஆனா அதனால இங்க அவர் அண்ணன், அதனால இங்க இருக்காங்க. ஆக்சுவலி நந்த மகாராஜாவும் எதுகுலம் எல்லாம் அவருக்கு கம்சனுக்கு எதிரியாயிட்டதுனால அவங்க வந்து இங்க வந்து இருக்கிறாங்க மாதாஜி கோகுலத்துல. இங்க பாதுகாப்பா கசின்ஸ் ஆக்சுவலி யாரு? கசின்ஸ், வசுதேவரும் நந்த நண்பர்கள் நண்பர்கள், அதே நேரம் உறவினர், கசின்ஸ் அவங்க ஆக்சுவலி. அதனாலதான் அந்த சேம் ஃபேமிலி ட்ரீ மாதிரி தான் அவங்க. அதனாலதான் அவங்க வீட்டுல இருக்காங்க, தங்கியிருக்காங்க. அவங்க வந்து ரோஹிணி தாயார் என்ன சொல்றாங்க, பலராமரையும் கிருஷ்ணரையும் அழைத்து வரணும்ட்டு யசோதைக்கு சொல்றாங்க. யசோத தாயார் அங்கே சென்று குழந்தை கிருஷ்ணரை வந்து அன்பு கொண்டு எவ்வளவு அழகாக வந்து அழைக்கிறார் இல்லையா? சோ நீ உடனே வர வேண்டும், தந்தை வந்து உங்களுக்காக உணவு அருந்தாமல் காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்ன பிறகுதான் காலையில இருந்து விளையாடிட்டு இருந்த பலராமரும் கிருஷ்ணரும் வீடு திரும்ப வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். சோ அப்ப செல்லணும்னு நினைக்கிறப்போ ஆட்டத்துல பாதியில சென்று விட்டால் அதுல சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? அங்கிருந்த பிள்ளைகள் நெக்ஸ்ட் டைம் வந்தா உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. இது இப்ப கூட இந்த குழந்தைகள் சொல்லக்கூடியது உண்டு இல்லையா? யூ கேன் see கண்டிப்பா நீங்க அந்த சிறு பிள்ளைகள் ஒரு 5-6 பேர் விளையாடுன்னு வச்சுக்கோங்க. அதுல கண்டிப்பா நான் டீச்சர், நீ என் ஸ்டூடெண்ட், இப்படி டீச்சர் ஆட்டம் தான் நிறைய பேர் விளையாடுவாங்க. நான் சொன்னபடிதான் நீ கேட்கணும். நாங்கெல்லாம் அப்படிதான் விளையாடுவோம் மாதாஜி, அதான் டீச்சர் ஆயிட்டோம். நான் சொன்னபடிதான் நீ கேட்கணும் இல்லையா? அப்படின்னு ஒரு கண்டிஷன் மாதாஜி. அப்படி ரொம்ப விளையாடுவாங்க, பெண் குழந்தைகள் தான் ரொம்ப விளையாடுவாங்க. அந்த பெண் குழந்தை ரொம்ப டாமினண்டா இருக்கும். ஒருவேளை அந்த ஏஜ் குரூப்லயே அது ஒரு 1 இயர் பெருசா இருந்தா கூட என் பேச்சுதான் நீங்க கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு டாமினண்டா சொல்லுவோம் இல்லையா? அந்த சிறு பிராயத்தினுடைய லீலைகளை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம் இல்லையா? சோ யசோத தாயார் வந்து அப்ப வந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை திட்டி நீங்க எல்லாம் கூட வீட்டுக்கு செல்ல வேண்டும். சோ இன்னைக்கு கிருஷ்ணனுடைய பிறந்த நாள், அதனால அவன் குளிச்சுட்டு காலையில இருந்து விளையாடினால புழுதி படிந்து இருக்கக்கூடிய இந்த உடலை வந்து கண்டிப்பாக வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் இல்லையா? அதனால வந்து குளிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு எல்லாமே வந்து தானங்கள் வழங்கணும். நீங்க எல்லாரும் கூட போய் குளிச்சு அவங்களுடைய கோபிகளோட வரணும்ன்றத வந்து அவங்க பண்ணிக்கிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம், இந்த ஒரு இதனுடைய இது. சோ நெக்ஸ்ட் வந்து புஷ்ப மாதாஜி இந்த 2-3 வரி படிச்சுட்டு இந்த ஒரு பேராகிராஃப் படிங்க. எஸ், ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறு அன்னை யசோதை கிருஷ்ணரையும் பலராமரையும் வீட்டுக்கு திரும்பும்படி அழைத்தாள். தேவர்களாலும் பிரம்மனாலும் சிவபெருமானாலும் வழிபடத்தக்கவரான கிருஷ்ணரையும் பலராமரையும் யசோதை தன் சொந்த குழந்தைகளாக பாவித்து அழைத்தாள். அன்னை யசோதையின் குழந்தைகளான கிருஷ்ணரும் பலராமரும் வீட்டுக்கு வந்தபோது அவள் அவர்களை நீராட்டி அழகிய ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவித்து பிராமணர்களை வரவழைத்து குழந்தைகளை கொண்டு கிருஷ்ணரின் பிறந்த தினத்தையொட்டி பசுக்களை தானமாக வழங்க செய்தாள். இவ்வாறாக கிருஷ்ணரின் பிறந்த நாள் விழா அன்று யசோதையின் வீட்டில் கொண்டாடப்பட்டது. அடுத்து வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு பேராகிராஃப் முடிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த நிகழ்ச்சிக்கு பின் நந்த மகாராஜாவின் தலைமையில் வயதில் பெரியவர்களான கோபாலர்களின் கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் மகாவனத்தில் அசுரர்களால் ஏற்பட்ட தொல்லைகளை எப்படி நிறுத்துவது என்பது பற்றி விவாதிக்கப்பட்டது. அப்போது நந்த மகாராஜாவின் சகோதரரான உபநந்தரும் சபையில் இருந்தார். அவர் கற்றறிந்தவர், அனுபவம் மிக்கவர். கிருஷ்ணர் பலராமரின் நலனில் மிகுந்த அக்கறை உள்ளவர். தலைவர்களுள் ஒருவராகிய அவர் சபையில் இவ்வாறு பேசினார். நண்பர்களே, நம்ம அமைதியை கெடுக்க பெரும் அசுரர்கள் இங்கு வந்து தொடர்ந்து நமக்கு தொல்லைகள் விளைவித்து வருவதாலும்
நமது குழந்தைகளை கொல்வதில் அவர்கள் குறியாய் இருப்பதாலும் நாம் இந்த இடத்தை விட்டு வேறு இடம் செல்வது நல்லது. பூதனா கிருஷ்ணரை கொல்ல முயற்சித்ததை எண்ணி பாருங்கள். அவ்வளவு கொடிய அரக்கியின் கைகளில் இருந்து பகவானான ஹரியின் கிருபையால் கிருஷ்ணர் தப்பினார். அடுத்து சூறாவளி அரக்கன் கிருஷ்ணரை ஆகாயத்தில் தூக்கி சென்றான். அப்போதும் ஹரியின் கிருபையால் கிருஷ்ணர் தப்பினார். அசுரன் கீழே விழுந்து மடிந்தார். சமீபத்தில் இந்த குழந்தை 2 மரங்களுக்கு இடையே விளையாடி கொண்டிருந்த போது மரங்கள் பயங்கரமாக கீழே விழுந்தன. நல்ல வேளையாக குழந்தைக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. பகவானான ஹரி மீண்டும் அவரை காப்பாற்றினார். இந்த குழந்தையோ அவருடன் விளையாடி கொண்டிருந்த ஒரு குழந்தையோ கீழே சாய்ந்த மரங்களில் பட்டு உயிர் எழுந்திருக்க கூடும் என்பதை எண்ணி பாருங்கள். இந்நிகழ்ச்சிகளை கருத்தில் கொண்டு பார்த்தால் இந்த இடம் பாதுகாப்பானது அல்ல என்ற முடிவுக்கு நாம் வர வேண்டியதாகிறது. நாம் இங்கிருந்து போய்விடலாம். பற்பல இடையூறுகளில் இருந்து பகவான் ஹரி நம்மை காப்பாற்றி இருக்கிறார். எனவே நாம் முன்னெச்சரிக்கையுடன் இங்கிருந்து வெளியேறி அமைதியாக வசிப்பதற்கு ஏதுவான வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும். பிருந்தாவனம் என்ற பெயருள்ள ஒரு வனம் உள்ளது. அங்கு புதிதாக வளர்ந்துள்ள செடிகளும் மூலிகைகளும் உள்ளன. நாம் அங்கு சென்று விடலாம் என நான் எண்ணுகிறேன். பசுக்களை பராமரிப்பதற்கு சிறந்த மேய்ச்சல் நிலங்கள் அங்கு உள்ளன. நாம் நம் கோபியர்களுடனும் குழந்தைகளுடனும் அங்கு நிம்மதியாக வசிக்கலாம். பிருந்தாவனத்துக்கு அருகில் அழகிய கோவர்த்தனகிரி உள்ளது. நம் மிருகங்களின் உணவிற்கு ஏற்ற புல்லும் மற்ற வகையான தீவனமும் அங்கு நிறைவாக உள்ளன. அங்கு வசிப்பதில் எவ்வித சிரமமும் இருக்காது. எனவே அந்த அழகிய இடத்திற்கு நாம் உடனே புறப்பட்டு செல்லலாம் என்பது என் கருத்து. இணையம் காலம் தாழ்த்த வேண்டாம். நாம் வண்டிகளை உடனே தயார் செய்து உங்களுக்கு விருப்பமானால் பசுக்களை முன்னடத்தி புறப்படலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இப்ப மதுராவில இருந்து இங்க வர்றாங்களா மாதாஜி? மதுரா இல்ல மாதாஜி, கோகுலத்துல இருந்து இப்ப இங்க கோகுலத்துக்கு வர்றாங்க. எங்க இருந்து வர்றாங்க? கோகுலத்துல இருக்காங்க மாதாஜி. கோகுலத்துல இருந்து விருந்தாவனம் போறாங்க. விருந்தாவனம் அந்த வனத்துக்கு போறாங்க. இப்போ கிருஷ்ணருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு அழகான ஆடைகள் எல்லாம் உடுத்தி அதுக்கப்புறம் பிராமணர்களுக்கு தானங்கள் எல்லாமே வழங்கி அவருடைய பிறந்த நாள் விழாவை அற்புதமாக கொண்டாடியதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது மகாவனா. 12 வனங்கள்ல இது ஒண்ணு மகாவனா இல்லையா? சோ மகாவனா ஒரு பாடல்ல வருது இல்லையா? ஜெய ராதே ஜெய கிருஷ்ணன்லயே வருது இந்த மகாவனா இல்லையா? சோ மகாவனா இப்ப நைமிஷாரண்யா அப்படிங்கிறது ஒரு காடுன்ற மகாவனமும் ஒரு காடு. அந்த மாதிரி 12 காடுகளை பற்றி லிஸ்ட் நம்ம ஐ திங்க் முந்தைய ஏதோ ஒரு சாப்டர் நைமிஷாரண்யம் நான் போயிருக்கேன் மாதாஜி. ஓகே, நைமிஷாரண்யம் தான் ரொம்ப பாகவதம் அரங்கேற்றிய இடம். பெரிய ஒரு ஷெட் மாதிரி இருக்கும் மாதாஜி. அங்க போட்டோஸ் நிறைய இருக்கும். பெரிய பெரிய விருட்சங்கள் இருக்கும் மாதாஜி. அந்த விருட்சங்கள் எல்லாம் அந்த முனிவர்களா அப்படியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே, நந்த மகாராஜருடைய தம்பி உபநந்தர் என்ன சொல்கின்றார் என்றால், இங்க இருக்கக்கூடிய இந்த மகாவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய மகாவனத்துல இந்த அசுரர்கள் எல்லாம் தொல்லைகள் நமக்கு வந்துட்டே இருக்கு. இப்ப பூத்தனா ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இன்னொருத்தனும் மறைந்தான் இல்லையா? இப்ப 2 மரங்களும் விழுந்தது. சோ இப்படி அந்த மரங்கள் தெரியாமல் குழந்தை மேல் விழுந்திருந்தா குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும்? அப்படியெல்லாம் யோசிச்சு இனிமே இங்க இருந்து கஷ்டப்படும் எல்லாவற்றிலுமே அந்த ஹரிதான் நம்மளை ரட்சித்திருக்கார். அதனால இனிமே நாம இந்த இடத்துல இருக்கிறத விட இந்த இடத்தை விட்டு நம்ம விருந்தாவனத்தை நோக்கி சென்று விடலாம். அங்கே அழகான மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் உண்டு. பாஸ்டரிங் கிரவுண்ட்னா மேய்ச்சல் நிலம். சோ அங்க விருந்தாவனம் பக்கத்திலேயே கோவர்தனகிரி. அந்த கோவர்தனகிரி நம்முடைய பசுக்களுக்கெல்லாம் மேய்ச்சலுக்கு அற்புதமான இடம். நாம் அங்கே சென்று நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கறது எல்லாரும், அதாவது சரி என்று சொன்னால் இப்பொழுதே நம்ம வண்டியெல்லாம் கட்டி ஏற்பாடு பண்ணி முன்னாடி பசுக்களை எல்லாம் நடக்க வச்சு நம்ம செல்லலாம் என்று அவர் எடுத்துரைக்கிறார். இதுதான் இந்த பேராகிராஃப்னுடைய மீனிங்கா நம்ம இப்போ படிச்சோம் இல்லையா? சோ அடுத்தது எஸ் யாரு பத்மா மாதாஜி வாசிங்க. கூறியதை கேட்ட கோபாலர்கள் உடனடியாக தம் சம்மதத்தை அறிவித்தார்கள். இப்போதே செல்லலாம் என்றார்கள். ஒவ்வொருவரும் தன் வீட்டு சாமான்களையும் பாத்திர பண்டங்களையும் வண்டிகளில் ஏற்றி பிருந்தாவனத்திற்கு புறப்பட தயாரானார்கள். கிராமத்தின் வயதான பெரியவர்களும் பெண்களும்
குழந்தைகளும் வண்டியில் அமர்த்தப்பட்டார்கள். கோபாலர்கள் வில்லும் அம்பும் கையில் ஏந்தி வண்டிகளுக்கு பாதுகாப்பாக பின்னால் நடந்து சென்றார்கள். பசுக்களும் எருதுகளும் கன்றுகளும் முன்வைக்கப்பட்டு அவற்றை சுற்றி பாதுகாப்பாக கோபாலர்கள் ஆயுதங்களுடன் நின்றபடி கொம்புகளையும் தாரைகளையும் முழக்கினார்கள். பின்னர் பெரும் ஓசையை எழுப்பியபடி அவர்கள் பிருந்தாவனத்தை நோக்கி புறப்பட்டார்கள். பிரஜபூமியின் நங்கையரை எவ்வாறு வர்ணிப்பது? அழகிய ஆடைகளையும் ஆபரணங்களையும் விலை உயர்ந்த புடவைகளையும் அணிந்து அவர்கள் வண்டிகளில் அமர்ந்திருந்தார்கள். வழக்கம் போல் அவர்கள் கிருஷ்ணரின் பால்ய லீலைகளை புகழ்ந்து பாடினார்கள். அன்னை யசோதையும் அன்னை ரோஹிணியும் தனி வண்டிகளில் அமர்ந்திருந்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் மடிகளில் இருந்தார்கள். அன்னை யசோதையும் ரோஹிணியும் வண்டியில் சென்ற போது கிருஷ்ணனுடனும் பலராமனுடனும் பேசிக்கொண்டு சென்றார்கள். குழந்தைகளின் பேச்சு கேட்டு மகிழ்ந்திருந்த அவர்கள் மிகுந்த அழகாக காட்சியளித்தார்கள். இவ்வாறாக எல்லாரும் நித்தியமான வாழ்வை பெற்று அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்ற விருந்தாவனத்தை அடைந்து அவ்விடத்தை சுற்றி வண்டிகளை நிறுத்தி கோவர்த்தனகிரியை கண்டு அவர்கள் மனமகிழ்ந்து வசிப்பதற்கான வீடுகளை கட்டத் துவங்கினார்கள். அவரவர் வயதில் ஒத்தவர்களோடு சேர்ந்து நடனமாடியதும் தாய் தந்தையருடன் குழந்தைகள் பேசிக் கொண்டிருந்ததும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. விருந்தாவன மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிஞ்சதுங்களா அந்த பேராகிராஃப்? இந்த பேராட முடிஞ்சு. ஓகே, இந்த மாதிரி அவங்களுடைய டிசிஷன் இல்லையா, உபநந்தனா அவர் சொன்ன மாதிரி எஸ் எல்லாரும் செல்லலாம் அப்படின்னுட்டு அவங்களும் தீர்மானிக்கிறார்கள். மேலும் அவங்களுடைய வண்டிகளை எல்லாம் அவர்கள் தயார் நிலையில் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண்டங்கள் எல்லாவற்றையுமே அந்த வண்டிகளில் ஏற்றி வயதானவர்கள், அதுக்கப்புறம் குழந்தைகள், அதுக்கப்புறம் பெண்கள், இவங்க எல்லாரையுமே அந்த வண்டிகளில் ஏற்றி உட்கார வச்சு, சோ இன்னும் அங்கிருந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, பறை சாற்றுறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஹார்ன்ஸ் அப்படின்னாக்கா சங்கு, இதெல்லாமே முழங்கி அவர்கள் அந்த இடத்தை விட்டு செல்கிறார்கள். மேலும் பிருந்தாவனத்தை அடைகிறார்கள். சோ இதுல யசோத தாயரும் ரோஹிணி தாயரும் ஒரு செப்பரேட் வண்டியில செல்கிறார்கள். அவர்களுடைய மடிகளில் கிருஷ்ணரும் பலராமரும் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லோருமே அலங்காரமாக, அதாவது கோபிகள் எல்லாமே, அதாவது ஆயர்குல கன்னி பெண்கள் எல்லாமே அழகான ஆடைகளை அணிந்து வண்ணம் செல்கிறார்கள் என்று இந்த இடத்துல விவரிக்கப்பட்டிருக்கு. மேலும் கோவர்தனகிரி அந்த அடிவாரம் இல்லையா, பிருந்தாவனத்தை அடைகிறார்கள். அவர்களும் தற்காலிகமாக ஒரு இடத்தை அதாவது செய்யணும் இல்லையா, கட்டுவாங்க, குடியில் அமைக்கிறக்கூடிய அத்தகைய செயலில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இந்த மாதிரி அங்கே they were felt very happy. இந்த இடத்துக்கு வந்த பிறகு அவர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறார்கள். as they grew up, மேலும் அவர்கள் வளர ஆரம்பித்த பிறகு talking with their parents and childish in language, thus they get great pleasure. அங்க இருக்கக்கூடிய விருந்தாவன வாசிகளுக்கு ரொம்பவுமே பேர் ஆனந்தத்தை வழங்கியதாக இந்த ஒரு பேராகிராஃப்ல நமக்கு தெரிய வருது. எஸ் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போது கிருஷ்ணரும் பலராமரும் கன்றுகளை கவனித்துக் கொண்டார்கள். ஆயர்குல சிறுவர்களுக்கு தரப்படும் முதல் பொறுப்பு கன்றுகளை பராமரித்தல். குழந்தை பருவத்திலிருந்தே சிறுவர்களுக்கு இதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டது. எனவே கிருஷ்ணரும் பலராமரும் மற்ற ஆயர்குல சிறுவர்களுடன் மேய்ச்சல் நிலங்களில் கன்றுகளை கவனித்தபடி விளையாடினார்கள். கன்றுகளை பொறுப்பேற்று அழைத்து செல்லும் போது சகோதரர்களான கிருஷ்ணரும் பலராமரும் சில வேளைகளில் புல்லாங்குழலை இசைத்தார்கள். சில வேளைகளில் அவர்கள் ஆமலக்கி பழங்களையும் பலாப்பழங்களையும் எடுத்து பந்தாடினார்கள். சில சமயங்களில் அவர்கள் கால் சிலங்கைகள் ஒலிக்க நர்த்தனம் செய்தார்கள். சில வேளைகளில் அவர்கள் கம்பங்களால் தங்களை மூடிக்கொண்டு கம்பளங்களால் தங்களை மூடிக்கொண்டு எருதுகள் போலவும் பசுக்கள் போலவும் பாவனை செய்து விளையாடினர். பலராமரும் கிருஷ்ணரும் இப்படி விளையாடினார்கள். பசுக்களையும் எருதுகளையும் போல் உருமிக்கொண்டு சண்டை போடுவார்கள். இப்படியாக அவர்கள் சாதாரண குழந்தைகளைப் போல் குழந்தைத்தனமான விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு நாள் கிருஷ்ணரும் பலராமரும் யமுனை நதிக்கரையில் விளையாடி கொண்டிருந்த போது வத்சாசுரன் என்ற பெயருடைய அரக்கன் ஒரு கன்றின் வடிவை மேற்கொண்டு இரு குழந்தைகளையும் கொல்லும் நோக்கத்துடன் அங்கு வந்தான்.
கன்றின் வடிவத்தை எடுத்திருந்ததால் அவன் மற்ற கன்றுகளுடன் சேர்ந்து கொள்ள முடிந்தது. ஆனால் கிருஷ்ணர் இதை கவனித்து விட்டார். உடனே அவர் அரக்கன் வந்திருப்பதை பலராமருக்கு தெரிவித்தார். பிறர் இரு சகோதரர்களும் ஓசைப்படாமல் அரக்கனை அணுகினார்கள். கிருஷ்ணர் அரக்கனான கன்றின் இரு பின்னங்கால்களையும் வாளையும் பிடித்து சுழற்றி அடித்து ஒரு மரத்தின் மேல் வீசி எறிந்தார். அரக்கன் உயிரிழந்து மரத்தின் உச்சியிலிருந்து தரையில் விழுந்தான். அரக்கன் தரையில் இறந்து கிடந்ததை கண்ட தோழ சிறுவர்கள் கிருஷ்ணரை பாராட்டினார்கள். தேவர்கள் மனமகிழ்ந்து ஆகாயத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தனர். இவ்வாறு பிரபஞ்ச படைப்பின் பாதுகாவலர்களான கிருஷ்ணரும் பலராமரும் ஒவ்வொரு நாட்காலையிலும் கன்றுகளை அழைத்து சென்று விருந்தாவனத்தின் இடைச்சிறுவர்களாக பால்ய லீலைகள் கழித்திருந்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக அவர்கள் அந்த விருந்தாவனத்தில் அவர்களுடைய வாழ்நிலையை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். மேலும் ஆயர்கள் எல்லாமே என்ன செய்வாங்க, பசுமாடுகள் தான் அவங்களது வளர்ப்பு இல்லையா. சோ மேய்ச்சல் நிலங்களுக்கு ஆயர்குல சிறுவர்கள் எல்லாமே அழைத்து கொண்டு செல்வார்கள் பசுமாடுகளை, கன்று குட்டிகளை. சோ அதுதான் அவர்களுடைய வேலை, கோபாலர்களுடைய வேலை அதுதான். சோ அங்கே சென்று அந்த பசுமாடு மற்றும் அந்த கன்று குட்டிகளை மேய்ச்சலுக்கு விட்டு அவர்கள் ஆடி பாடி கொண்டிருப்பார்கள். மேலும் ஆமலாக்கா அப்படிங்கிறது ஒரு பழம் போல இருக்கு. மேலும் பேல் ஃப்ரூட்ஸ், அந்த பேல் ஃப்ரூட்ஸ் என்ன சொல்லுவாங்க, நெல்லிக்காய். நானும் நினைச்சேன் நெல்லிக்காய் அது ஃப்ரூட். ஆமலா நெல்லிக்காய். பேல் அப்படிங்கிறது பலாப்பழம். சோ இந்த பலாப்பழத்திலயும் அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயும் தான் அவங்களுடைய உணவு. சோ அவர்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய சலங்கைகள் எல்லாமே ஆடுகின்றது இல்லையா. அவங்க ஆடி பாடி வில்வப்பழங்கள், இங்க பலாப்பழம் போட்டிருக்க, ஆக்சுவலா வில்வப்பழம் தான் உருண்டியா இருக்கும். ஓகே, அதுக்குள்ள இருக்கிறது நம்ம ஸ்வீட்டா தான் இருக்கு. அந்த வில்வ மரத்துல இருக்கக்கூடிய அந்த இது கண்டிப்பா ஸ்வீட்டா தான் இருக்கும். அது உடைச்சு சாப்பிடுவாங்க இல்லையா. இல்ல பலாப்பழம் விளையாடுறாங்கன்னா பலாப்பழங்கிறது பெருசா ஒரு ஷேப்லெஸ்ஸா ஒரு மாதிரி ரவுண்டா அப்படி எல்லாம் தானே மாட்டாங்க. அதெல்லாம் பெருசு பெருசா இருக்கும், சின்ன பலாப்பழங்களும் இருக்கும். ஆனாலும் இது பேல்னாக்கா இந்த பழம் தான். நோ இஷ்யூஸ். சோ இது மாதிரி அவர்கள் பசுக்களோடையும் எருதுகளோடையும் மற்றும் கன்றுக்குட்டிகளோடையும் அவர்களுடைய ஆடல் பாடல் மற்றும் அத்தகைய வேடங்களை எல்லாம் தரித்து அந்த கன்றுக்குட்டிகள் எவ்வாறு துள்ளி ஓடும் அதே மாதிரி அவருடைய செயல்களை எல்லாம் செய்து, சோ குறும்புத்தனம், ஒரு இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய குழந்தை என்ன செயல் செய்யுமோ அத்தகைய செயல்கள் எல்லாம் அவர்கள் ஈடுபாடு கொண்டு செய்தார்கள். மேலும் யமுனை நதிக்கரை ஓரத்துல ஒரு முறை வட்டாசுரன் என்ன செய்தான், அந்த கன்றுக்குட்டியுடைய வேடத்தை ஏற்று அந்த கன்றுக்குட்டிகளோட அதுவும் இணைந்து விட்டதை கிருஷ்ணர் பார்த்து விட்டார். அதை பலராமருக்கும் சூசகமாக அவருக்கு தெரிவித்தார். சோ மேலும் அங்கே சென்று அந்த கன்றுக்குட்டி ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த விட்டாசுரனை காலை எடுத்து சுழட்டி மரத்துக்கு வீசி அடித்த பொழுது அவனும் மரணித்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ மேலும் அவங்களோட விளையாடி கொண்டிருந்த அந்த குழந்தைகள் எல்லாமே அருமை அருமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அவர்கள் சந்தோஷம். சோ ஷெவர்ட் ஃபிளவர்ஸ் இல்லையா, புஷ்பாஞ்சலி செய்த மாதிரி செய்திருக்காங்க. இன் திஸ் வே த மெயின்டெனர் of the complete creation, Krishna and Balarama used to take care of the calves every day இல்லையா. அந்த கன்றுக்குட்டிகளை அவர்கள் தான் ரட்சித்து கொண்டு காலை முதல் சாயங்காலம் வரைக்குமே. மேலும் பால்ய பருவத்தினுடைய லீலைகளை எல்லாமே அங்க இருக்க விருந்தாவன வாசிகள் எல்லாருமே ரசித்தார்கள் என்பதும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆயர்குல சிறுவர்கள் எல்லாம் தினமும் கன்றுகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக அவைகளை யமுனை நதிக்கரைக்கு அழைத்து செல்வது வழக்கம். கன்றுகள் யமுனை நதியில் தண்ணீர் குடித்த போது சிறுவர்களும் நீர் அருந்தினார்கள். அவ்வாறு ஒரு நாள் நீர் அருந்திவிட்டு நதிக்கரையில் அவர்கள் அமர்ந்திருந்த போது உருவத்தில் வாத்தை போலவும் ஆனால் மலை போல் பெரியதுமான ஒரு மிருகத்தை கண்டார்கள். அதன் அசாதாரண வடிவத்தை கண்டு அவர்கள் இருவரும் பயந்து போனார்கள். கம்சனின் நண்பனான அம்மிருகத்தின் பெயர் பகாசுரன். அவன் திடீரென்று கிருஷ்ணரை தன் கூரிய அலகுகளினால் தாக்கி வேகமாக விழுங்கினான். கிருஷ்ணரை அரக்கன் விழுங்குவதைக் கண்ட பலராமரும் அவரின் தோழர்களும் மூச்சற்று போனார்கள். ஆனால் பகாசுர அரக்கன் கிருஷ்ணரை விழுங்கிய போது தொண்டையில் ஏதோ எரிவது போல உணர்ந்தான்.
கிருஷ்ணரின் ஒளிமுக சக்தியின் காரணமாக உடனே அரக்கன் கிருஷ்ணரை வெளியில் எறிந்துவிட்டு தன் கூறிய அலகுகளால் குத்தி கொள்ள முயன்றான். கிருஷ்ணர் நந்த மகாராஜாவின் குழந்தையாக நடித்தாலும் அவர் பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மனின் தந்தையான முழுமுதற் கடவுள் என்பதை பகாசுரன் அறியான். அன்னை யசோதையின் குழந்தை, தேவர்களின் மகிழ்ச்சிக்கான பெட்டகம், சாதுக்களின் காவலர். அந்த மாபெரும் பறவையின் அலகுகளை பிடித்து ஒரு குழந்தை புல்லை பிளப்பது போல் எளிதாக தன் கோபால நண்பர்களின் முன்னர் அரக்கனின் வாயை பிளந்தார். ஆகாயத்திலிருந்து சொர்க்கவாசிகளான கந்தர்வர்கள் சமேலி போன்ற நறுமண மலர்களை தூவி குழந்தை கிருஷ்ணரை பாராட்டினார்கள். மலர்மாரியுடன் தாரைகளும் தப்பட்டைகளும் சங்கங்களும் ஒலித்தன. இன்னொரு பர படிக்கவா மாதாஜி? 2 பேராகிராஃப் படிச்சிட்டீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி, இன்னொன்னு படிச்சிருக்கேன். ஓகே மேம். மலர் மாறி பொழிவதை கண்டும் சொர்க்கலோக இசையை கேட்டும் சிறுவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். கிருஷ்ணரை கண்டதும் பலராமர் உட்பட சிறுவர்கள் எல்லோரும் புத்துயிர் பெற்றது போல மகிழ்ச்சி அடைந்தார்கள். கிருஷ்ணர் தங்களை நோக்கி வருவதை கண்டதும் ஒருவர் பின் ஒருவராய் நந்தகுமாரனை கட்டிப்பிடித்து தழுவி கொண்டார்கள். பின்னர் கன்றுகளை எல்லாம் ஓரிடத்தில் சேகரித்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினார்கள். வீட்டிற்கு வந்த பின் சிறுவர்கள் எல்லோரும் நந்தகுமாரனின் அதிசய செயல்களை பற்றி பேசினார்கள். நடந்த சம்பவத்தை பற்றி சிறுவர்கள் கூறியதை கேட்ட கோபியரும் கோபாலர்களும் கிருஷ்ணரிடம் தாம் கொண்டிருந்த அன்பின் காரணமாக மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவரின் மகிமைகளையும் அற்புத செயல்களையும் பற்றி கேள்விப்பட்ட போது அவரிடம் அவர்கள் கொண்டிருந்த அன்பு பன்மடங்கு அதிகரித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். சோ இந்த லீலை இல்லையா, பகாசுரனுடைய வதத்தையும் நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஒரு நாள் யமுனை நதிக்கரை ஓரத்துல சோ கன்று குட்டிகளோட அந்த யமுனை நதி நீரை பருகுவது மற்றும் இவர்களும் அந்த நீரை பருகி கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல பகாசுரன் எந்த ரூபத்தில் வருகின்றான்? தலை ஒரு பெருசா மலை போல இருக்கக்கூடிய அந்த உடல் கொண்டு அவன் அங்கே வருகின்றான். அது ரொம்பவே அது வஜ்ராயுதம் மாதிரி இருக்கு. ஸ்டாப், அவருடைய தலைப்பகுதி வஜ்ராயுதம் மாதிரி இருக்கு அப்படின்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. So when they saw that unusual, அது ஒரு அந்த அத்தகைய ஒரு ரூபம் கொண்ட ஒரு விலங்கை கண்ட பொழுது அவங்களுக்கு பயம் ஏற்படுகின்றது. மேலும் அதற்கு அழகு இருக்கு. அந்த அழகு கம்சனுடைய நண்பன் இவன் யாரு? பகாசுரன் இல்லையா? சோ மேலும் அந்த அந்த வாய்க்கு அந்த அழகுக்குள்ளேயே கிருஷ்ணரை விழுங்கி விடுகின்றது. அந்த பகாசுரன் விழுங்கி விடுகின்றார். அதை கண்ட அதாவது 1000 சிறுவர்கள் மற்றும் பலராமர் மூர்ச்சையாகி விழுந்து விடுகிறார்கள். இப்போ கிருஷ்ணரும் அது அவ்வாறு அவர் உள்ள செல்லும் பொழுது அவருடைய தொண்டையில எரிச்சல் இல்லையா, பர்னிங் சென்சேஷன் ஏற்படுது. அதை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால தாங்கிக் கொள்ள முடியாதனால அவனை அதாவது அவருடைய வாயிலிருந்து குழந்தை கிருஷ்ணரை வெளியே எடுத்துறாரு. அவர் glowing effulgence இல்லையா, demon quickly threw, அதாவது வெளியில எடுத்துறாரு. try to kill him. சோ மேலும் அவரை கொல்லணும்னு நினைக்கிறார். அந்த அழகாலேயே அவர் கொல்லணும்னு நினைக்கிறார். So Bakasura did not know that Krishna was playing a part of child of Nanda Maharaj. கிருஷ்ண அதாவது பகாசுரனுக்கு தெரியாது. சோ கிருஷ்ணர் ஒரு சாதாரண குழந்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையிலே அவர் ஒரு நந்த மகாராஜாவுடைய குழந்தையாகத்தான் இருக்கிறார். ஒரிஜினல் ஃபாதர் ஆஃப் லார்ட் பிரம்மா அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. So Mother Yashoda's child, who is the reservoir of pleasure for the devatas and is the maintainer of the saintly person, caught hold of இந்த கோரமா இருக்கக்கூடிய அந்த ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த பகாசுரனை பிடிச்சிடுறது. சோ மேலும் அவனுடைய 2 அலகைகளை பாத்தீங்கன்னாக்கா கிழித்து எரியக்கூடிய அந்த செயலை செய்து விடுகின்றார். எதை கொண்டு? வெரி ஈஸிலி ஸ்பிளிட்ஸ் அ பிளேட் ஆஃப் கிராஸ். எப்படி நம்ம ஒரு புல்லுனுடைய இதை 2 பாகமா இப்படி பிரிப்போமோ அந்த மாதிரி அந்த அலகை பிரிச்சு போட்டுறார். சோ மல்லிகை மேலும் மேல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து அதாவது மலர்களால் அவருக்கு அவர்களுடைய சந்தோஷத்தை அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். தாரைகளும் அதுக்கப்புறம் கான்ஷல்ஸ் இல்லையா, சங்குகள் எல்லாமே முழங்குகின்றது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So when the boys saw the showering flowers and heard the celestial sounds இல்லையா, celestial soundsனா மேல் இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய அந்த தேவர்கள் அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த சப்தம் என்பது இந்த இடத்துல
தெய்வீகமான அந்த சப்தத்தை கேட்ட பொழுது they saw Krishna freed from the mouth of great demon Bakasura, including Balarama, were so pleased to see him if they regained their source of life. மீண்டும் சுவாசம் பெற்ற தன்மை அவர்கள் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. So they won. வீட்டுக்கு வந்த பிறகு அங்க நிகழ்ந்த கதைகள் எல்லாமே எடுத்துரைக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய ஆயர்குல சிறவர்கள். மேலும் Gopas, when the Gopas and the covered men heard the story from the boys, they felt great happiness. இல்லையா? அதாவது அதனால பேர ஆனந்தம் கொள்கிறார்கள். By hearing about his glories and various victorious activities, they become more affectionate towards him. அதாவது பகவான் மீது அவ்வளவு அதாவது பிரேமையை அவர்கள் அவங்களுடைய பிரேமை அதிகரிக்கின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் பார்த்தசாரதி பிரபு, உங்ககிட்ட புக் இருக்குங்களா? படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவரின் மகிமைகளையும் அற்புத செயல்களையும் பற்றி கேள்விப்பட்ட போது அவரிடம் அவர்கள் கொண்டிருந்த அன்பு பன்மடங்கு அதிகரித்தது. குழந்தை கிருஷ்ணர் மரணத்தின் வாயிலிருந்து தப்பியதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் அவரை பார்த்தார்கள். பல கவலைகளுக்கிடையேயும் அவர்கள் கிருஷ்ணரின் முகத்தை விட்டு கண் வாங்காமல் பார்த்தார்கள். குழந்தை கிருஷ்ணர் பல அரக்கர்களால் பலமுறை பல வகைகளில் தாக்கப்பட்டாலும் அரக்கர்கள் மடிந்து கிருஷ்ணர் அபாயமின்றி தப்பியதை பற்றி கோபியரும் கோபாலர்களும் தமக்குள் பேசிக் கொண்டார்கள். பயங்கரமான உடல்களை கொண்ட பல அரக்கர்கள் பலமுறை கிருஷ்ணரை கொல்ல முயற்சி போதும் ஹரியின் கிருபையால் அவருக்கு சிறு காயம் கூட ஏற்படாததையும் பற்றி அவர்கள் பேசிக் கொண்டார்கள். மாறாக அவர்கள் நெருப்பில் பட்ட சிறு ஈக்களை போல மடிந்து போனார்கள். கர்க்க முனிவர் தம் வேத அறிவு மற்றும் ஜோதிட சாஸ்திர அறிவின் துணையால் கிருஷ்ணர் அசுரர்களால் தாக்கப்பட்டிருந்ததை தீர்க்க தரிசனத்துடன் கூறியிருந்ததை அவர்களால் நினைத்து பார்த்தார்கள். அவர் சொன்னதையெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை உண்மையாகி வருவதை அவர்கள் கண்டார்கள். நந்த மகாராஜாவும் மற்ற ஆயர்குல மக்களும் பகவான் கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் அற்புதமான லீலைகளை பற்றி பேச்சில் எப்போதும் லயித்திருந்தார். ஜட இருப்பின் 3 வகையான துயரங்களை முற்றிலும் மறந்திருந்தார்கள். இது கிருஷ்ண உணர்வின் தனித்தன்மை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நந்த மகாராஜா அடைந்த நன்மையை இப்பொழுது கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் கிருஷ்ணா மற்றும் அவரது சகாக்களின் பரமமான லீலைகளை பற்றி பேசுவதால் மட்டுமே பெறலாம். இவ்வாறு பலராமரும் கிருஷ்ணரும் தம் பால்ய லீலைகளை நிகழ்த்தி மகிழ்ந்தார்கள். ராமபிரானின் குரங்குகளால் சமுத்திரத்தில் பாலம் அமைத்ததையும் ஹனுமான் சமுத்திரத்தை தாண்டியதும் நடித்து காட்டி விளையாடுவார்கள். நண்பர்களுடன் இத்தகைய விளையாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களின் குழந்தை பருவம் இப்படி மகிழ்ச்சிகரமாக கழிந்தது. பக்தி வேதாந்தம் எழுதிய கிருஷ்ணார் எனும் நூலின் 11வது அத்தியாயமான வச்சாசுரா பகாசுராவதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக அங்கே நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆயர்குல அதாவது மக்கள் ரொம்பவுமே பேரானந்தம் கொண்டார்கள் என்று எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் இத்தனை வதங்கள் நிகழ்ந்தாலும் பகவானுக்கு எதுவுமே ஆகலை. இஸ் நாட் இன்ஜூர்ட். சோ எந்த இடத்துலயுமே அவருக்கு ஒரு காயமோ எதுவுமே ஏற்படாம அதுல எல்லாம் தப்பிக்கக்கூடிய அந்த தன்மை அவருக்கு வாய்த்ததை குறித்து ரொம்பவுமே அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இந்த இடத்துல கர்கமுனி கிருஷ்ணருடைய வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் எப்பவுமே ஜாதகங்கள் கணிப்பார்கள் இல்லையா? அதை முன்னாடியே அவர் அலசி ஆராய்ந்து சொல்லியிருந்தாராம். சோ குழந்தை கிருஷ்ணருக்கு கண்டிப்பாக இந்த அசுரர்களால் தாக்குதல் என்பது நிகழும் என்பதை முன்னரே அறிவித்திருக்கிறபடி இப்ப நடக்கிறது எல்லாமே உண்மையாக அதாவது ஒன்று விடாமல் நிகழ்கின்றது என்பதை அவங்களால புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் எல்லா ஆயர்களும் இன்க்ளூடிங் நந்த மகாராஜா used to talk of the wonderful activities of Lord Krishna and Balarama, and they were also so absorbed in those talks that they forget the threefold mysteries. நமக்கு எல்லாருக்குமே அதாவது பகவானுடைய இது நமக்கு எதுக்கு சொல்றாங்கன்னாக்கா, பகவானுடைய புகழ் ஆரங்களை பற்றி நாம பேசுறதும் அவருடைய லீலைகளை பற்றி பேசும் பொழுது நமக்கு எவ்வளவு துயரங்கள் இருக்கலாம் இல்லையா? நமக்குள்ளே இருக்கக்கூடிய உபாதைகள் இருக்கலாம், நமக்கும் பிற உயிர்வாழிகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய உபாதைகள் இருக்கலாம், இல்லைன்னா நம்ம இப்போ இயற்கை சீற்றங்கள்ல நம்ம சிக்கி கொண்டு அவஸ்தப்பட்டு கொண்டிருக்கலாம். இத்தகைய நிலைகள் இருந்தாலுமே அதையெல்லாம் மறந்து இல்லையா நம்ம இந்த பக்தியில இருக்கக்கூடிய அதுல பெறக்கூடிய அந்த பேரானந்தத்துல நாம திளைப்போம்
என்பதை உதாரணம் காட்டுவதற்காகத்தான் இந்த இடத்துல நந்த மகாராஜரும் மற்றும் அங்கிருந்த ஆயர்களும் மகிழ்ச்சி உற்றதை பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதுதான் கிருஷ்ண உணர்வில் இருக்கவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வாட் வாஸ் என்ஜாய்டு 5000 years பிஃபோர், அததான் இப்ப நாமளும் அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் வாசிக்கும் பொழுது நமக்கும் அதே பேர ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த தெய்வீகமான நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. பாஸ்ட் டைம்ஸ் இல்லையா? சோ பலராமரும் கிருஷ்ணரும் அவருடைய பால்ய பருவத்தை அவர்கள் நன்றாக they also enjoyed இல்லையா? So he is a supreme அனுபவிப்பாளர். So imitating Ramachandra's monkey இல்லையா? So constructed the bridge over there. இப்ப கூட அந்த ராமசேது அப்படிங்கறத நம்ம இப்ப கூட நம்ம சொல்றோம் இல்லையா? ஸ்ரீலங்காவுக்கும் அதாவது இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹனுமன் அதாவது கட்டப்பட்ட அந்த பாலம். So they used to imitate the pastimes among their friends and play their pastime, childhood life pastimes என்ஜாய் பண்றது. மேலும் கோலோகத்துல இன்றைக்கு கூட இந்த மாதிரியான பாஸ்ட் டைம்ஸ் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா சொல்லப்படுகின்றது. ஓகே, இதோட இந்த பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய 11வது அத்தியாயம் கிருஷ்ண புக்ல அதாவது வட்டாசுரா பகாசுரா இருவருடைய வதத்தை பற்றியான இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. நாமளும் இந்த உலகத்துல இந்த ஜட உலகத்தை நாம எங்க இருந்தாலுமே அவரை பத்தி பேசலாமே. நம்ம எங்க இருக்க போறோம்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா? சோ இப்ப இருக்கிறது நாம இந்த பூலோகம். இங்க இருக்கும்பொழுது நாம அவருடைய லீலைகளை பற்றி நாம கேட்டு இருக்கணும்னு ஒரு ஆசை வருது மாதாஜி. அங்கேயே அப்படியே இருக்கலாமான்னு இருக்கு மாதாஜி. அவங்க பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி அழுக்கோட வர்றது அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் கேக்குறப்ப சந்தோஷமா இருக்கு மாதாஜி. அப்படி நமக்கு ஒரு பாக்கியம் இல்லைனாலும் அதை பத்தி நம்ம கேட்கறதுக்காக ஒரு புண்ணியம் பண்ணி கேட்கறப்பவே நமக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அந்த உணர்வு அப்படியே வருது மாதாஜி. அந்த காட்சி அப்படியே வருது மாதாஜி. வாஞ்சகல்பதாருभ्य க்ஷேத்ரேபசிந்துभ्यः வச்ச பதிதனாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.